ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சித்தி சேனல். இஞ்சியில் மருத்துவ குணம் நிறைய இருக்குது. அப்படி மருத்துவ குணம் நிறைஞ்ச இஞ்சி வச்சு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: வெந்தயம், சீரகம், வடகம், வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், பூண்டு, இஞ்சி, வெல்லம், புளிக்கரைசல், உப்பு, மஞ்சத்தூள், ரெட் சில்லி பவுடர், ஹோம்மேட் சில்லி பவுடர், கொரியாண்டர் பவுடர், நல்லெண்ணெய். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதுக்கப்புறம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வடகம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நான் 2 வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வதக்குங்க. அதுக்கப்புறமா பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு நிறைய சேர்த்தா நல்லது. நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு தக்காளி சேர்த்து வதக்குங்க. அதையும் வதக்குனதுக்கப்புறம் கட் பண்ண கத்திரிக்காயை சேர்த்து நல்லா வதக்குங்க. கத்திரிக்காய் நல்லா வதங்கணும், கலர் சேஞ்ச் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போது 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், குழம்புக்கு தேவையான உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் ஹோம்மேட் சில்லி பவுடர், இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. காய் மசாலா எல்லாம் ஒன்றா சேரட்டும். நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் கட் பண்ண முருங்கைக்காயை சேர்த்து ஒரு தடவை கிளறி விடுங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதிக்கிற கேப்பில் இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஊற்றி கட் பண்ண இஞ்சி ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும். இஞ்சி உடம்புக்கு ரொம்ப நல்லது, சளி இரும்பலுக்கெலாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெலாம் கொடுத்தா நல்லா பசி எடுக்கும். கலர் மாறிச்சு பாருங்கள். இப்போ கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கணும். இப்போது ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் கொட்டி நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. இப்போது அரைச்ச இஞ்சியை இந்த குழம்பு கூட சேர்த்துக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை 2 வாரத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி குழம்பு பண்ணி கொடுங்க. எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. பசி எடுக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இங்கே பாருங்கள், காய் வெந்துச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. காய் வெந்துச்சு. இப்போது கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதித்து நல்லா சுண்டி மேலே எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வந்ததுக்கு பாருங்கள். இப்போது கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இஞ்சியில் கொஞ்சம் காரம் இருக்கிறதுனால எல்லாருக்கும் பிடிக்காது. இந்த கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் டேஸ்ட் மாறும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. சுவையான இஞ்சி குழம்பு ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.